உலகத்திலேயே மிகப்பெரிய கார்கோ விமானம்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனோ AN-225 மரியா. இது 1980களை தயாரித்து பயன்பாட்டு கொண்டு வந்தாங்க. இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய கார்கோ விமானம்னு உலகத்தில் ஒன்று மட்டும்தான் இருக்குது. இதனுடைய சாதாரணமான எடை பார்த்தீங்கன்னா 175 டன்னும். அது இல்லாமல் இதை இயக்குவதற்கு பார்த்தீங்கன்னா 6 நபர்களும் தேவைப்படுவாங்க. இந்த விமானத்தில் 6 மிகப்பெரிய இன்ஜின்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் மணிக்கு 850 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் இடைவிடாமல் பறக்க வைக்கிறதுக்கு தேவைப்படும் ஃபியூல் பார்த்தீங்கன்னா 20 டன் ஃபியூவல் தேவைப்படும். இதனால் எத்தனை டன் எடையை சுமந்து செல்ல முடியும்னு கேட்டிங்கன்னா 600லேருந்து 650 டன் எடையை வரைக்கும் இதனால் சுமந்து செல்ல முடியும். இப்போ ரீசெண்டாக உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைனில் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த விமானம் பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டிருக்கிறதுனாலும் இதை சரி செய்ய பார்த்தீங்கன்னா அதாவது இந்திய மதிப்பில் 5000 கோடி தேவைப்படுறதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் இதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.